அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா எப்படி வீட்லயே பீஸா செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான இன்கிரீடியன்ட்ஸ் ஒரு பேட் எடுத்துக்கோங்க, பீஸா பேஸ் எடுத்துக்கோங்க, சாஸ், அந்த பீஸா சாஸ் செய்யறதுன்னு எப்படி நான் காமிக்கிறேன்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மொரசிலா சீஸ் எடுத்துக்கோங்க, வெங்காயம் எடுத்துக்கோங்க, கேப்சிகம் எடுத்துக்கோங்க, ஆலிவ் கொஞ்சோன்னு எடுத்துக்கோங்க. எப்படி இப்போ பீஸா சாஸ் செய்யலான்னு பார்த்துக்கலாம். அதுக்கு தேவையான இன்கிரீடியன்ட்ஸ் சாஸ், அதுக்கப்புறம் கொஞ்சம் வதக்கின பூண்டு, மிக்ஸ்ட் ஹெர்ப்ஸ், அதுக்கப்புறம் பெப்பர். ஃபர்ஸ்ட் வதக்கின பூண்டு எடுத்து அதை உள்ளக்கு போடுங்க. வதக்கின பூண்டு போட்டதுக்கப்புறம் மிக்ஸ்ட் ஹெர்ப்ஸ் எடுத்துக்கோங்க. மிக்ஸ்ட் ஹெர்ப்ஸ் எடுத்து கொஞ்சம் தூவிக்கோங்க. இன்னும் போட்டுட்டதுக்கப்புறம் பெப்பர் 1/2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் எடுத்து போட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டதுக்கப்புறம் சாஸ் எடுத்து தடவுங்க. இந்த மாதிரி அந்த சாஸை தடவிட்டு இந்த ஸ்லைஸ் சீஸ் எடுத்துக்கோங்க. ஸ்லைஸ் சீஸை குட்டி குட்டியாக பிச்சு அங்கே போடுங்க. அந்த குட்டி குட்டியாக ஸ்லைஸ் சீஸை வச்சிட்டதுக்கப்புறம் வெங்காயம் எடுத்துட்டு வைங்க. வெங்காயம் குடமிளகா வைங்க ஃபஸ்ட்டு. இது நான் இந்த மாதிரி நீட்டாக அடுக்கிறேன்னு சொல்லி நீங்களும் இந்த மாதிரி அடுக்க ட்ரை பண்ணீங்க. ஆனால் அடுக்கிறா இருந்தாலும் ஓகே. இந்த மாதிரி அடுக்கிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் ஆலிவ்ஸ் எடுத்துக்கோங்க. ஆலிவ்ஸ் எடுத்து கொஞ்சம் தூவி வைங்க. ஆலிவ்ஸ் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் மொரசிலா சீஸ் எடுத்துக்கிட்டு தூவுங்க. மொரசிலா சீஸ் போட்டுட்டதுக்கப்புறம் இப்போ நாங்கள் எப்படி அவன் இல்லாமல் எப்படி பீஸாவை சூடு பண்ணி செய்யலான்னு பார்க்கலாமா? குக்கரை சூடு பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. இந்த எதுவுமே அப்படியே டைரெக்டாக வைக்காத மாதிரி அந்த ஸ்டாண்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. ஸ்டாண்டுக்குள்ளே வச்சுட்டு குக்கரோட மூடி வச்சு இந்த திறக்கிறதுக்கு முன்னாடி சிம்மில் வச்சுட்டதுக்கப்புறம் இது ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டதுக்கப்புறம் இது திறங்க. மாஷா அல்லாஹ் நல்லா வந்திருக்கு. வெளியே எடுத்துட்டதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் அந்த ரோலை பீஸா கட்டரை வச்சு கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எடுங்க வெளியே. மாஷா அல்லாஹ் நல்லா வந்திருக்கு. நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்க. நல்லா வந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.